ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இது வந்து தீபாவளி ஸ்பெஷல் vlogங்க. இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தால 11:30. நாங்கள் வந்துட்டு நேற்று ஃபுல்லாக நானும் உதயம் சேர்ந்து எல்லா ஸ்நாக்ஸும் பண்ணோம். முறுக்கு மட்டும் நேற்று நைட்டு நான் வந்து 12 மணி வரைக்கும் பண்ணேன். கை வலி பின்னி எடுத்துருச்சு ஆக்சுவலி. ஏன்னா வீட்டுக்கும் பண்ணணும், எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். ஸோ லட்டு நான் கொஞ்சம் தனியாக பண்ணேன். அது என்ன மாதிரி லட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் டேஸ்ட்டும் சரி, வெல்லம் மாதிரி இருக்கு, திருப்பதி லட்டு பார்க்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி மீனாட்சியும் சங்கீதாவும் எனக்கு சொன்னாங்க. சதீஷ்க்கு வந்துட்டு அவ்வளோவா பிடிக்கல. சரின்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து உதயாவும் நானும் சரி இதுக்கு மேலே என்னால் தனியாக லட்டு பண்ண முடியாது, கையெல்லாம் வலி பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிச்சு அந்த சூட்டில். சரி மோட்டிச்சோரி லட்டுனா ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நானும் உதயவும் சேர்ந்து மோட்டிச்சோரி லட்டு பண்ணோம். ஸோ அந்தனுடைய போஸ்டர் நீங்கள் கம்யூனிட்டியில் பார்த்துருப்பீங்க. நான் போட்டது சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் லட்டு பிடிக்கிறது கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு ஃபன்னாக ஜாலியாக பண்ணோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நாங்கள் நேற்று வந்து ஃபுல்லாக பண்ண ஸ்நாக்ஸை வந்துட்டு ரொம்ப பயப்படாதீங்க, ரெசிபிலாம் நான் கொடுக்க போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு என்ன பண்ணேன் அப்படின்றது மட்டும் மேலாக்க தான் காமிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேவரட் பார்ட் பட்டாசு வாங்க போகிறோம். டோட்டலாக வந்து 13 ஃபேமிலி இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் கொடுப்போம். நேற்று எனக்கு வந்துட்டு எங்கேயோ ஓடி போயிட்டேன். சங்கீதா வந்து எனக்கு வந்துட்டு முறுக்கும் அதிரசமும் கொடுத்தாங்க. ஸோ வந்துட்டு இன்னும் நமக்கு நிறைய ஸ்வீட்ஸ் வர வேண்டியது, வரலனாலும் நம்ம அவங்க வீட்லேயே போய் பிடிங்கி சாப்பிடலாம், கவலைப்படாதீங்க. அப்புறம் வந்துட்டு உதயா எனக்கு ரிப்பன் பக்கோடாவும் முறுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போட்ட லட்டு, அவ்வளோதான். சரி ஓகே, நம்ம இப்போ போயிட்டு எல்லாருக்கிட்டையும் கொடுத்துட்டு வர போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இதோட கட் பண்ணுறேன். ஸோ எல்லாரும் வந்துட்டு ரெடியெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ நான் அவங்க வீடெல்லாம் காமிக்க முடியாது. ஸோ இப்போ வந்து நாங்கள் பண்ண ஸ்நாக்ஸ் உடைய வீடியோ வரப்போகுது. அதுக்கப்புறம் நான் கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் போகும்போது பட்டாசு மெயின் ஃபேவரட் பார்ட் இனி நம்ம வாங்கி ஆகிறோம். ஸோ அந்த பட்டாசு வீடியோ வரப்போகுது. சரி வாங்க நம்ம இப்போ வந்துட்டு நம்ம ஸ்நாக்ஸ் பண்ண அந்த பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த பார்சல் காமிச்சே ஆகணுங்க. ஆக்சுவலி இன்றைக்கி தான் வந்தது. ஈடெக் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் ஃபிட்னஸ் ஸ்கேல். வீட்டில் வந்துட்டு வெயிங் மிஷின் உடஞ்சி போச்சு. ஸோ நான் அதனால் இதை வாங்கினேன். இது எனக்கு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, நல்லா இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. ஸோ இதோட என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹைட் மெஷர் பண்ணுறதுக்கான டேப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கேயே வந்துட்டு அது எப்படி வந்து ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து வாரண்டியும் இருக்காமா ஆக்சுவலி. ஸோ நம்ம வேணும்னா கஸ்டமர் சப்போர்ட்டுக்கும் கால் பண்ணி எதுனா கேட்டுக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நான் இந்த பேப்பரை இன்னும் ரிமூவ் பண்ணலை, இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுன்லோட் ஃப்ரீ ஆப். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஆப் காமிக்கிறேங்க. இதுதான் அந்த ஆப்பு. நம்ம வந்துட்டு ப்ளூடூத் வழியாக நம்ம இதை கனெக்ட் பண்ணிட்டோம்னா ஃபோனோட, நம்ம எப்போல்லாம் நிற்கிறோமோ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த எவ்வளோ வெயிட்டு, பாடி மாஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரோட்டீன், அந்த மாதிரி நமக்கு பிஎம்ஐ எல்லாத்தையுமே நமக்கு எல்லாத்தையுமே நமக்கு அதுவே காமிச்சிடும். ஸோ கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு எனக்கு. ஸோ அதனால் உங்களுக்கும் வந்துட்டு ரெகுலர் அப்டேட் வரணும், இந்த வெயிட் பற்றி ரொம்ப கான்ஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஸோ இந்த மாதிரி ஹார்ட் சர்ஃபேஸில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு வெயிட் செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 0 இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு வெயிட் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி போயிட்டுனா அது எந்த இதில் வருதோ அதில் வந்துட்டு நமக்கு ஸ்டாப் ஆகிடும். இது பவுண்ட்ஸில் காமிக்குது 14.2 பவுண்ட்ஸ்ன்னு. இது என் வெயிட் இல்லை, சும்மா உங்களுக்காக டெமோ காமிச்சேன். சரி நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. தீபாவளிக்காக பட்டேல் பிரதர்ஸ் வந்திருக்கோங்க. வாங்க, நிறைய ஆக்சுவலி ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக திங்ஸ் எல்லாம் வாங்கணும். போயிட்டு என்னென்ன வாங்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. மெயினாக வாங்க வேண்டிய ஐட்டம்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கடலை மாவே இல்லை. ஸோ நிறைய பூந்தி போடுறதுக்கு வேலை இருக்குது, அந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. ஸோ கடலை மாவு கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி எண்ணெயும் இல்லை. ஸோ பீனட் ஆயில் தான் வாங்க போகிறேன். ஸோ பீனட் ஆயில், கடலை மாவு, அதுக்கப்புறம் வந்து நிறைய தால்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஆனால் நான் தால்லாம் எதுவும் வாங்க போகிறதில்ல. இந்த மாதிரி டைமில் ஆனால் ரொம்ப சீப்பாக போடுவாங்க. ஆனால் சம்டைம்ஸ் வந்துட்டு நல்ல ப்ராடக்ட்ஸ் இருக்காது. அதனால் நம்ம பார்த்து தான் வாங்கணும் ஆக்சுவலாக. சரி ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஸ்வீட்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
பேசாத நீ. லட்டு இப்படி கையில் எடுத்து காமி. ஏய் கையில் எடுத்து காமிக்கிற அளவுக்கு இப்படி பிடிச்சி காமிடி. எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உதயா வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க சுட சுட சூப்பராக நமக்கு ஜாங்கிரி போட்டு கொடுக்க போகிறாங்க. நம்ம ஜாலியாக சாப்பிட போகிறோம். சரி, ஓவர் டு உதயா. ஹாய் ஸ்வேதா, நம்ம இப்போ ஜாங்கிரி பண்ண போகிறோம். ஜாங்கிரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி ஜாங்கிரி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, உளுந்து வடைக்கு அரைப்போம்ல அந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். ஸோ ஆரஞ்சு கலர், ஃபுட் கலர். ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணுறோம். சும்மா ஒரு பிஞ்சு தான் ஆட் பண்ணுறோம். நான் இது வரைக்கும் ஜாங்கிரி பண்ணதே இல்லை. நான் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறதையே பார்க்குறேன். ஆக்சுவலி செம சுட சுட நம்ம ஜாங்கிரி நீ டேஸ்ட் பண்ணிப்போம். சுகர் சிரப் இங்கே கொதிக்க வச்சுட்டு இருக்காங்க. இது 1 ஸ்ட்ரிங் வரத்துக்குள்ள இங்கே ஜாங்கிரி போட்டு எடுக்கிறதுக்கு அவங்க எண்ணெயும் வச்சுட்டாங்க. ஸோ நம்ம இந்த ஜாங்கிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஜாங்கிரி போட்டுடலாம். இதை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம கெச்சப் பாட்டிலில் ஃபில் பண்ணலாம். ஜிப்லாக் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இப்போது ஜிப்லாக் எடுத்திருக்கேன். ஓகே, ஆக்சுவலி இது நல்ல ஐடியா. பழைய காலத்தில் வந்துட்டு பால் கலர் அந்த கிளாத் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. கிளாத்தில் வந்து ஒரு ஹோல் போட்டு அப்படி யூஸ் பண்ணுவாங்க. அதான் பழைய மெத்தடு. நமக்கு அந்த மெத்தட்லாம் இப்போ செட் ஆகாதுல்ல. ஸோ நம்ம கவர் வந்ததுனால நம்ம பாக ரெடி ஆயிடுச்சு. அவங்க லெமன் ஜூஸாக விட்டுட்டாங்க. இப்போது ஜாங்கிரி பிழிறாங்க. ஆக்சுவலி அவங்க ஜிப்லாக் பேக் வந்து சைடில் வந்து கார்னரில் கூராக இருக்கும்னு நினச்சிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து கொஞ்சம் டபுள் லேயர் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, நடுவில் இருந்து ஓட்டை போட்டு போட்டுட்ருக்காங்க. சீக்கிரம் வெந்துடும். ஸோ ரொம்ப வேக விட வேணான்னாங்க. கொஞ்சம் கிறிஸ்பியாக இல்லாமல் அந்த சாஃப்டான பதத்துலேயே எடுத்துட்டு நம்ம பக்கத்தில் இருக்க அந்த ஜீரா வாட்டரில் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்ச நேரம் லைட்டாக ஒரு 2 மினிட்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். நம்மளுடைய ஜாங்கிரி சுட சுட சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பர் கலரில் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், செம சூப்பராக இருக்குது. ஸோ இதை நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். அங்கே நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஆமாம், அவங்க இன்னும் போட்டுகிட்டே இருக்காங்க. நான் இதில் டேஸ்ட் சூப்பராக இருக்கு. ஸோ இவங்களும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறாங்க. கண்டிப்பாக இது ஈஸியஸ்ட் தீபாவளி ஸ்நாக். ஆமாம், டக்குன்னு ரெடி ஆகிடும். அதுவும் வந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டால் எல்லாருக்கும் ஆளுக்கு 2ன்னு கொடுத்தா கூட இவ்வளோ இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உதயாக்கு தேங்க்ஸ் சொல்லிடுங்க. ஸோ நாங்கள் வந்து மோத்திச்சோரி லட்டு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 3 கப்பு கடலை மாவு, 3 கப்பு சுகர் வேணும். ஸோ இங்கே 2 இங்கே வாழுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. வீடு நான் வரும்போது எப்படி இருந்தது பாருங்க, இப்போ எப்படி ஆக்கிட்டாங்க. பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நாங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. சும்மா சூப்பராக வருது. ரொம்ப மைல்டு வார்மில் இருக்குது. பார்த்தீங்கனாலே நல்லா ஜூஸியாக இருக்குது. ஆக்சுவலி சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் நான் பிடிக்கிறேன். நீங்கள் என் கை தான், இந்த கை தான். டேஸ்ட் பண்ணி பாருங்க.
லட்டு நான் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். சாம நல்லா ஜூஸியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வாரினதுன்னா சூப்பரா இருக்கு. குடிச்சு குடிச்சு நாங்களே தின்னுடுவேன்னு நினைக்கிறேன். என்ன பண்ற? முறுக்கு தான்ப்பா. அரிசி பட்டர் முறுக்கு. அரிசி மாவு 4 கப்பு, உளுந்து வறுத்து அரைச்சி ஜல்லிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எள்ளு இதெல்லாம் போட்டு பட்டர் முறுக்கு. பசங்களை சதீஷ் தூங்க வச்சுட்டாரு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன டைமு? காலை 4:40. இல்லை ஓவனில் டைம் மாற்றல. ஆக்சுவலி 9:15 ஆகுது காலையில். நான் இது முடிச்சுட்டு இது சதீஷ் வந்துட்டு இது கேட்டார். அது பேர் என்னது? மிக்சர். ஐயோ மொத்தமாக வந்துச்சு. ஓகே மிக்சர் கேட்டார். ஸோ அதை வேறு பண்ணணும். எல்லாத்தையுமே முடிச்சுட்டு க்ளீன் வேறு பண்ணணும். அடுப்பு பார்த்திங்கன்னா தெரியும், நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் இப்போவே தான் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. அங்கே நான் பண்ணது இந்த லட்டு வந்துட்டு நாட்டு சர்க்கரையில் பண்ணுது. ஸோ வந்து வெல்லம் ஃப்ளேவர் வரும். ஆக்சுவலி இது நானும் உதயம் நேற்று பண்ண லட்டு எல்லாருக்கும் பேக் பண்ணி மீதி நான் எடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் இது நேற்று நைட்டு நான் பண்ண முறுக்கு. இது முடிக்கிறதுக்கே எனக்கு டைம் ஆகிடுச்சு. 12 o'clock ஆகிடுச்சு. எல்லாருக்கும் எடுத்து பேக் பண்ணி வைக்கிறதுக்கே 12 o'clock ஆகிடுச்சு. ஸோ நம்ம இப்போ நேராக வந்து எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. நேற்று நான் காமிச்ச வீடியோவில் நேற்று நான் அந்த வீடியோவும் எடுத்தேன். ஸோ அதையும் காமிக்கிறேன் பேக் பண்ணது எல்லாமே. ஸோ இங்கே பாருங்கள், டப்பா ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு ஜிப்லாக் கவரில் வந்துட்டு ஒருத்தவங்களுடைய டப்பாவும் என்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாசிக்கு டப்பா என்கிட்ட தான் இருக்குது. ஸோ அவங்க டப்பாலையும் நான் பேக் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பேக் பண்ணி வச்சுருக்கேன். அம்மா தான் சொன்னாங்க ஸ்வீட்டையும் முறுக்கையும் ஒன்றா போட்டால் நமுத்து போயிடாதான்னு. நேற்று நைட்டே பேக் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் காலையில் செக் பண்ணேன், முறுமுறுன்னு தான் இருக்குது. சாப்பிட்டு அவங்க என்னை திட்டாமல் இருந்தால் சரி. ஹோப்ஃபுல்லி எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முறுக்கு, லட்டு இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, நம்ம இப்போ இந்த பேக்கை ஃபுல்லாக எடுத்துகிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம் வாங்க. நாங்கள் இங்கே தீபாவளி ஃபயர் ஒர்க்ஸ் வாங்கிறதுக்காக வந்துட்டுருக்கோம். இந்த க்யூவை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது, பெரிய க்யூவாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்அப் டென்ட் மாதிரி போட்டுட்டு சும்மா இப்போதைக்கு டெம்பரவரியாக வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள்லாம் நின்றுட்டுருக்கோம் லைனில். கொஞ்சம் பேரை தான் விட்டுறாங்க. ஏன்னா நிறைய பேர் நிற்கிறாங்க. இன்னும் வந்துட்டு இந்த டென்ட்டு ரொம்ப சின்னது. வேஸ்ட் அண்ணி. कुटी मा ए அவ்வளோதாங்க. நாங்கள் எங்களை வந்து உள்ளே விட்டுட்டாங்க. ஸோ பேட்சாக தான் அனுப்புகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப குட்டி இடம். ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பேரை ஃபஸ்ட்டு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் செட்டு ஒரு 5 ஃபேமிலி இல்லைனா ஒரு 3 ஃபேமிலி அந்த மாதிரி அதுக்கு வரவங்க வெளியே வரவங்களுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ நம்ம பட்டாசு கடைக்கு வந்தாச்சு. ஸோ எல்லா பட்டாசையும் நாங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே வந்து புதுசாக இருந்தது. இப்போ நான் காமிச்ச அந்த மீட்டராய்ட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வெங்காய வெடி. கீழே போட்டோன்னா டப்புன்னு வெடிக்கும் பார்த்திங்களா, அந்த வெங்காய வெடி. அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தாப்பு இருந்துச்சு, நல்லா பெரிய மத்தாப்பு.
இங்கே ஆக்சுவலி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கடையில் விற்கிறது எல்லாமே வந்துட்டு லீகலாக வெடிக்கிற மாதிரி தான் வந்து வச்சுருக்காங்க. என்னென்னா பெரிய சவுண்ட் இருக்கிற மாதிரி வெடியெல்லாம் வெடிக்கக்கூடாது. ஏன்னா அது வந்துட்டு நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் மற்றவங்களுக்காக அப்படின்றதுனால அதெல்லாம் நம்ம பார்த்து தான் வெடிக்கணும். இல்லைனா நம்மளை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவாங்க, அப்புறம் காப்ஸ் வந்துடும். இது ஆக்சுவலி எங்களுக்கு ஒரு வாட்டி நான் எங்கள் ஒரு அமெரிக்கன் ஃப்ரெண்டு இருந்தாங்க, அவங்க அப்புறம் இன்னொரு சுதான்னு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வெடித்தோம். சும்மா படன்னு சூப்பராக வெடித்தோம். ஃபஸ்ட்டு டைம் ஆக்சுவலி வெடித்தது. பக்கத்துக்காரங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி காப்ஸ் வந்துட்டு ஆனால் எதுவுமே சொல்லலை, கீப் இட் லோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் ஆனால் வெடித்து முடிச்சதுக்கப்புறம் தான் காப்ஸ் வந்தாங்க. ஸோ எதுக்கு வம்பு நம்ம, அதனால் நாங்கள் ரொம்ப சவுண்ட் இல்லாத மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருக்கோம். என்ன பிரச்சனைனா எதுவுமே வந்துட்டு எங்களுக்கு நேம்ஸ் தெரியல. அதாவது எல்லாமே மேட் இன் சைனா மாதிரி இருக்குமா. ஸோ நமக்கு வந்துட்டு இது சவுண்டு வருமா வராதா அப்படின்றதே புரியல. அவங்க ஆனால் சொல்லும்போது இதில் சவுண்டு வராது அப்படின்னு தான் எல்லாத்துக்குமே சொல்கிறாங்க. நாங்கள் மேக்ஸிமம் இந்த புஸ்வானம், சங்கு சக்கரம், மத்தாப்பு இது 3 தான் கான்சன்ட்ரேட் பண்ணி வாங்குகிறோம். பார்க்கலாம், நமக்கு ஹோப்ஃபுல்லி சவுண்டு வராதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா காப்ஸ் வந்து ஆஸ் யூஷுவல் நமக்கு வார்னிங் தான் கொடுப்பாங்க. வச்சிருக்காங்க. நாங்கள் அப்பனா சார் ஜிலேபி கடையா? கிருஷ் வந்து ஹனிஷா ஹோல்ட் பண்ணிக்கோ. ஓ ஜிலேபி கடையா? நாங்கள் கூட பட்டாசு கடைன்னு நினச்சிட்டேன். கிருஷ் ஹனிஷா ஹோல்ட் பண்ணிக்கோ. ஓ சுட இந்த ஜிலேபி ஸ்வீட்ஸ் எல்லாம் இங்கே வந்து சுட்டு கொடுக்குறாங்க. அனி கிருஷ் ஹோல்ட் பண்ணிக்கோ. சமோசா வேணா வாங்கலாமா? ஜிலேபி கூட போடுறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ கொடுப்பாங்கன்னு கேளுங்க. இந்த பசங்க ரோட்டில் இருந்து நல்லா பட்டாசு அங்கே இருக்குப்பா, இங்கே வாங்க. திருவிழா மாதிரி எல்லாம் ரோட்லயே போட்டு வச்சிருக்காங்க. நாங்க இது இந்த மாதிரி பார்த்ததில்ல. திருங்கடா. रोटी दाना
ஷாப்பிங் முடிச்சிட்டோம். இப்போ ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக என்ன வாங்கணும்னா ஒரு ஆலு போண்டா சமோசா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்த மாதிரி ஜிலேபி வாங்கியிருக்கோம். ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம சாப்பிட்லாம். யம்மியாக ஜிலேபி நான் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்ருக்கேன். வீட்டில் அவ்வளோ ஸ்வீட்ஸ் இருக்குது. நான் பண்ணது இருக்குது, மற்றவங்க கொடுத்தது இருக்குது. இருந்தாலும் நாங்கள் பாக்ஸ் ஃபுல்லாக ஜிலேபி வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம்.